Hi friends, welcome to TMW Honda. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஹோண்டா 350RS உடைய வால் கிளியரன்ஸ் எவ்வளோ இருக்குன்றது நம்ம நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் ஒரு வீடியோ வந்து பண்ணியிருக்கோம். மறக்காமல் இந்த வீடியோ வந்து பாருங்கள். ப்ளஸ் டாப்பட் அட்ஜஸ்ட் பண்ணும்போது நம்ம என்னென்ன செக் பண்ணணும், டாப்பட்டால் நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனை வரும்ன்றது நம்ம வந்து க்ளீனாக பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ஹோண்டா INS 350ன்றது வண்டி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ராயல் என்ஃபீல்டுக்கு ஒரு காம்படிட்டராக இருக்குது. பட் ராயல் என்ஃபீல்டுக்கும் இந்த வண்டிக்கும் ரொம்ப கம்பேரிட்டிவ் பண்ணும்போது இந்த வண்டி சூப்பர் டூப்பராக இருக்கும். பட் அதை பற்றி நம்ம ரிவ்யூவில் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், வால் கிளியரன்ஸ் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்றதை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம முக்கியமாக வந்து பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும் டாப்பட் அட்ஜஸ்ட் பண்ணுறோன்றவங்க வால் கிளியரன்ஸ்ன்றாங்க. இது எதுக்காக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறோம், ஏன் அட்ஜஸ்ட் பண்ணுறோன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு நீங்கள் வால் கிளியரன்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போயுமே பார்த்திங்கன்னா இன்ஜினோட ஆயில் வந்து கண்டிப்பாக வந்து செக் பண்ணணும். அப்புறமா மேலே இருக்கிற கேம்ஷாஃப்டோடைய ஹெட்டுடைய 4 நட்டையும் செக் பண்ணிக்கணும். அடுத்து தான் நீங்கள் வந்து வால் கிளியரன்ஸ் செக் பண்ணணும். வால் கிளியரன்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இன்ஜின் வந்து கோல்டு கண்டிஷனில் இருக்கணும். ஓகேங்களா? ஹீட் கண்டிஷனில் எப்போயுமே வால் கிளியரன்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது. அடுத்து நம்ம வந்து இந்த ஹோண்டா INS அப்படி வண்டி நம்மகிட்ட வந்தது. பட் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து டைமிங் வந்து செட் பண்ணணும். டைமிங் வந்து செட் பண்ணால் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய இந்த மேக்னெட் கவர் கூட இருக்கக்கூடிய அந்த ஹேலங்கி போல்ட் இருக்கு இல்லையா, இந்த 3 ஹேலங்கி போல்ட்டு நீங்கள் வந்து கட்டணும். கட்டின பின்னாடி நீங்கள் வந்து என்ன பண்ணுறக்கா தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முள்ளே வந்து போல்டு கிடைக்கும், மேக்னெட் போல்டு கிடைக்கும். அடுத்து நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணிங்கனாக்கா அடுத்து நம்ம பண்ண வேண்டியது டீ மார்க் வந்து செட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த டீ மார்க் வந்து செட் பண்ணணும். டீ மார்க் செட் பண்ண பின்னாடி தான் நம்ம என்ன பண்ணணும், அடுத்து வந்து கேம் ஷாட் மேலே இருக்க கேப்பில் கட்டிட்டு இந்த கேப்பில் இருக்கக்கூடிய ஹின் அண்ட் எக்ஸாஸ்ட் மார்க் வந்து கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணணும். சரிங்களா? இந்த கரெக்டாக அந்த மேட்ச் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்கா வால் கிளியரன்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். கரெக்ட் இல்லைங்களா? அடுத்து நம்ம என்ன பண்ணணும், வால் கிளியரன்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். ஓகே, வால் கிளியரன்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணும்போது எப்போயுமே பார்த்தா 8 ரிங் எடுத்துகிட்டு நார்மலாக வந்து மேலே டாப்பட் ரூல்ஸையும் ப்ளஸ் வந்து ஃபீலர் கேஜ் வந்து கம்பல்சரி யூஸ் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். ஃபீலர் கேஜ் வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி யூஸ் பண்ணணும். ஓகே, இதெல்லாம் கரெக்டு. பட் இதுக்கு வால் கிளியரன்ஸ் எவ்வளோ இருக்குன்றது உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அது ரொம்ப சிம்பிளான விஷயம் தான், நான் சொல்லித்தரேன். ஓகே, இன்லெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 0.10 mmங்க. எவ்வளோ? 0.10 mm. அப்படின்னா அதை நம்ம வந்து என்ஜ் பண்ணோம். ப்ளஸ் ஆர் மைனஸ் 0.02 mm. ஒரு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 12 வைக்கலாம், இல்லை 0.08 வைக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் எக்ஸாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 0.30 mm. ஓகேங்களா? எவ்வளோ இருக்கணும்? 0.30 mm இருக்கணும். ப்ளஸ் ஆர் மைனஸ் சேம் தான், அதுக்கு 0.2 mm தான். ஓகேங்களா? ஒருவேளை நீங்கள் வந்து 0.28 வைக்கலாம், இல்லை 0.32 வைக்கலாம். ஓகேங்களா? அண்ட் அடுத்து நம்ம முக்கியமாக வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னக்கா, அடுத்து நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இந்த ஓரிங் வந்து கம்பல்சரி ரீப்ளேஸ் பண்ணுங்கள். ஹார்டாக இருந்தாக்கா, இல்லை நல்லா இருந்தால் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் கம்பெனி பிரகாரம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். இந்த போடும்போது த்ரெட்டுக்கு லைட்டாக ஒரு ஆயில் வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து ரீப்ளேஸ் அந்த ஃபிக்ஸ் பண்ணிங்கனாக்கா நெக்ஸ்ட் வந்து இந்த ஆயில் லீக்கேஜ் கம்ப்ளைண்ட் வந்து வராது. ஓரிங் வந்து கம்பல்சரி ரீப்ளேஸ் பண்ணிட்டீங்கனாக்கா அடுத்து நீங்கள் நார்மலாக வந்து ஆசிலிஸாக வந்து என்ன பண்ணணும், கீழே வந்து நீங்கள் வந்து இந்த கவர்ஸ்லாம் போட்டு கீழே வந்து டைட் பண்ணிவிடுங்க. அண்டு நான் இதில் வந்து உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு கேள்வி வந்து கேட்க போகிறேன். இப்போ ஹோண்டா INS அப்படின்ற வண்டி வந்து நம்ம பார்த்தாச்சு, கரெக்ட் இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த வண்டியில் வந்து நம்ம டாப்பட் அட்ஜஸ்ட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், இன்லெட்டில் எவ்வளோ வைக்கணும், எக்ஸாஸ்ட் எவ்வளோ வைக்கணுன்றது சொல்லியிருப்பேன். எதுக்காக இந்த டாப்பட் கிளியரன்ஸ் வந்து நான் உங்களுக்கு கேட்குறது ரொம்ப சிம்பிளான கேள்வி வந்து என்னென்னாக்கா, வண்டி வந்து கோல்டு கண்டிஷனில் வந்து நம்ம டாப்பட் அட்ஜஸ்ட் பண்ணுறோம். வண்டி ஹீட் ஆனும்போது நம்ம டாப்பட் வந்து செக் பண்ணும்போது ஒரு வேளை அந்த டாப்பட் கிளியரன்ஸ் வந்து 0வாக இருக்குமா, இல்லை வந்து அதிகமாக இருக்குமா? நான் கேட்குறது கிளியராக புரிஞ்சுதுங்களா? கேள்வி என்னென்னா, டாப்பட் கிளியரன்ஸ் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணும்போது வண்டி ஓடும்போது அந்த கிளியரன்ஸ் வந்து நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே கிளியரன்ஸ் இருக்குமா, இல்லை அந்த கிளியரன்ஸ் வந்து இருக்காதா? இருக்குன்றவங்களாம் 1 ப்ரெஸ் பண்ணுதுங்க, இருக்காதுன்றவங்களாம் 2 ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.